ரெக்கார்ட் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஹாய் காய்ஸ், வெல்கம் டு டிடி ஸ்கொயர். இப்போ எங்கே போயிட்டு இருக்கேன்னா, சும்மா ஒரு மோட்டோ விளாகிங் வீடியோ எடுக்கலான்ட்டு வண்டி இருந்தேன். இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் மோட்டோ விளாகிங் வீடியோ அப்படின்னு சொல்லி 3 வீடியோ எடுத்துட்டேன். ஆனால் 3 வீடியோவையும் வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகல. இதில் வாய்ஸ் ரெக்கார்ட் ஆகுதா இல்லையான்னு தெரியல, பார்க்கலாம். போய் நான் பார்த்துட்டு ஆச்சுன்னா இன்னைக்கு அப்லோட் பண்ற சேனல்ல பாருங்க. சொல்லலாம் டிடி ஸ்குவாட். டிடி ஸ்குவாடுங்கன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா என் சேனல் நேம் தான். என் சேனல் நேம் டர்ட் ட்ரிஃப்டர்ட்டு அப்படியே ஸ்குவாடுன்ட்டு மாற்றிக்கலான்ட்டு. இப்போ நம்ம ஸ்குவாட்ல எவ்வளோ ஒரு 245 சம்திங் தான் இருக்காங்க. சரி பார்க்கலாம், என் ஃபியூச்சர் எப்படி ஆகுதோ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, யூடியூப் சேனல்ல என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, நான் இந்த இன்ஸ்டாகிராம் இது ட்ரோல் வீடியோ ரீல்ஸ்ல இருக்கல, அதை எடுத்து ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன். சரி, அப்புறம் அது போர் அடிச்சு போயிடுச்சு. அது கொஞ்ச நாள் நிறுத்திட்டு இருந்தேன். அப்புறம் சரி ஓகே, திருப்பி ஏதாச்சும் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா பார்த்தா யூடியூப் அப்படியே ஸ்க்ரால் பண்ணிட்டு இருந்தா நிறைய பேர் மோட்டோ விளாகிங் வந்துட்டு இருக்காங்க. சரி ஓகே, நம்மளும் ஒரு ட்ரை கொடுத்தா என்ன, நம்மளும் ஒரு ட்ரை கொடுக்கலான்ட்டு இந்த பைக்கிங் என் இன்ஸ்டாகிராம் ஐடியில போய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நான் வந்து எந்த மாதிரி லைக் வீடியோஸ்லாம் போட்டுருக்கேன்ட்டு. யூடியூபே வேற மாதிரி, இன்ஸ்டாகிராமே வேற மாதிரி எடுத்துட்டு போயிருந்தேன். யூடியூப் வந்து ஃபுல்லா இன்ஸ்டாகிராம் ரீல் ட்ரோல்ஸ் அது இதுன்ட்டு இந்த சைடு எடுத்துட்டு போயிருந்தேன். அப்புறம் இன்ஸ்டாகிராம்ல வந்து ரீல்ஸாவே போட்டுருந்தேன். ரீல்ஸ் வந்து என்ன போட்டுருந்தேன்னா பைக்கு, அந்த கேப் அடிக்கிறது, அது இது. சரிங்க, அதே மாதிரி ஏதாச்சும் டாஸ்க் இருந்துச்சுன்னா எங்களுக்கு கொடுங்க. நிறைய பேர் இந்த யூடியூப்ல இப்போ வந்து ட்ரெண்டிங்கா போறது அந்த டாஸ்க்குங்க தான். சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து டாஸ்க் கொடுக்குறாங்க கமெண்ட்ல, அதை வந்து பண்ணா நல்லா ட்ரெண்டிங்கா போகுது. அது மாதிரி நீங்க ஏதாச்சும் டாஸ்க் கொடுங்க. ஒரே கையில ஓட்டுறா, இது மாதிரி ஐயோ இந்த மாதிரி ஒரே கையில ஓட்டுறா, பிரேக் பிடிக்காம ஒரு 2 கிலோமீட்டர் ஓட்டு, அதே மாதிரி 2வது கியர்ல ஓட்டு, 3வது கியர்ல ஓட்டு, அப்படி இப்படின்னு ஏதாச்சும் டாஸ்க் கொடுங்க. இல்ல அவங்களுக்கு அவங்க கிட்ட இதை கேளுங்க அதை கேளுங்க. சரி, ஃபுட் சேலஞ்சும் கொடுங்க, ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம என்ன பண்ண போறோம், ஃபுட் சேலஞ்சும் நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்ன தப்பா என்ன கத்துக்கலாம், யார் என்ன சொல்றாங்கன்ட்டு. அது இவ்வளவு டிராஃபிக்கா இருக்கு. ஓகே, நம்ம ஷார்ட் கட் எடுத்துற வேண்டியதுதான். போலீஸ் இருந்தாங்கன்னா அப்படியே பிடிச்சி வாப்பா சைடுக்கு தம்பி. வரதே ஃபுட்பாத்ல, அதுதான் சவுண்டு வேற போட்டுட்டு வரியா நீ கேட்குவாங்க. போலீஸ் அங்கிள் இல்ல. ஒரு வாட்டி நம்ம இங்க நிக்க வச்சு இது பாத்துக்கலாம், ரெக்கார்ட் ஆகுதா இல்லையான்ட்டு ஒரு வாட்டி பாத்துக்கலாம். ஏன்னா இவ்வளவு நேரம் பேசுறது வேஸ்டா போயிட்டு கூடாதுல, ஈஸியா இருக்கும். பாருங்க மக்களே, இதுதான் நம்மளோட பெங்களூரோட நைஸ் ரோடுன்னு சொல்லுவாங்க. வெல்கம் டு டிடி ஸ்குவாட், வெல்கம் டு நைஸ் ரோடு. போலாமா அப்படின்னு தான் இருக்கு. ஒரு ரைடு போலாமா இருங்க, நான் வந்து திருப்பியும் vlog வந்து டோல் எடுத்துட்டு டோல் பே பண்ணலாம். டோல் பே பண்ணிட்டு திரும்பி கண்டினியூ பண்ணிக்கிறேன். தேடல் ஒரு கண்ணில், மூடல் ஒரு கண்ணில், 4000 கண்கள் சுகமாக. நம்மளோட பாஸ், டோல் பாஸ், இதை உஷாரா வச்சுக்கணும். நீங்க எப்பனா நைஸ் ரோடுக்கு வந்தீங்கன்னா இந்த பாஸ் கொடுத்தாங்கன்னா வச்சுக்கோங்க. ஏன்னா அங்க போகும்போது திருப்பி நீங்க எக்ஸிட் ஆகும்போது கேட்குவாங்க, இந்த கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணாதான் உங்களை வெளியே விடுவாங்க. பாத்துங்க, இதுதான் நைஸ் ரோடு. நைஸ் ரோடுனா என்னடா பிரைவேட் ரோடான்னு கேட்டீங்கன்னா, பிரைவேட் ரோட்லாம் இல்லை, இங்கேயும் போலீஸ்காரங்களாம் இருப்பாங்க. எப்பயுமே இருக்க மாட்டாங்க, எப்பயாச்சும் ஒரு வாட்டி அவங்க எப்பயாச்சும் அவங்களுக்கு தோணல வந்து இருப்பாங்க. அதுவும் ஓவர் ஸ்பீடிங் எல்லாம். அதே மாதிரி இப்போ வந்து மழைலாம் வந்துச்சுன்னா, நேற்று கூட ஒரு ஆக்சிடென்ட் பார்த்தேன் நானு. மழைலாம் வந்துச்சுன்னா நிறைய ஆக்சிடென்ட் நடக்கும். நேற்று கூட ஒரு ஆக்சிடென்ட் பார்த்தேன், காமிக்கிறேன். அந்த வண்டி இப்போ இருந்துச்சுன்னா நான் அங்கேயே இருந்துச்சுன்னா உங்களுக்கு நான் காமிக்கிறேன். நிறைய ஆக்சிடென்ட் பார்த்துட்டேன். அதே மாதிரி பாருங்க, இது பாருங்க, நைஸ் ரோடுன்னு சொன்னீங்க, நைஸாவே இல்லையான்னு கேட்டா நைஸா இருக்காது, அது தெரியும். ஆனா பேரு நைஸ் ரோடு, நான் என்ன பண்ணிட்டோம், அவங்க வச்சுக்கிறாங்க அப்படின்ட்டு நைஸ் ரோடு தான் இருக்கும். இந்த கேப் பாருங்க,
அது மாதிரி 3 பேர்லாம் போனீங்கன்னா ஹெல்மெட் போட்டுட்டு போங்க. பெங்களூர்ல ஹெல்மெட் கம்பல்சரி. அவங்க எங்கன்னா வில்லேஜ் சைடு போவாங்க, அதனாலதான் அவங்க ஹெல்மெட் போடல. இந்த ரோட்ல போலீஸ்காரங்க இப்போதைக்கு எடுக்க மாட்டாங்க, அதனால அவங்க போடாம போனாங்க. பட் 388 எல்லாம் போனீங்கன்னா ஹெல்மெட் போட்டு போங்க, அதுதான் சேஃப்டி. இந்த இங்க பாருங்க, இங்க ஒரு லாரி பாருங்க எப்படி. இந்த லாரி எப்படி போச்சுன்னே தெரியல. நான் 4 நாளா போய் பாத்துட்டு இருக்கேன். அங்க எப்படி போச்சுன்னே தெரியல. இங்கிருந்து ஒரு 5 கிலோமீட்டர் ஒரு 3-4 கிலோமீட்டருக்கு ரோடு போட்டு இருக்காங்க. இந்த லேன்ல இருந்து அந்த லேனுக்கு போய் அது போய் எப்படி போய் அந்த லாஸ்ட்ல முட்டுச்சுன்னே தெரியல. எப்படியோ டூபர்ல போய் பொழுது என்னமோ பாருங்க, அங்க ஒரு ரோடு மாதிரி இருக்கு, அது உள்ள விட்டு அங்க ஏத்தி அப்படி போயிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். நான் ஏதோ அப்படிதான் நினைக்கிறேன். அப்புறம் ஒரு டிஎன் வண்டி, இங்க தமிழ்நாடு வண்டி வந்து அங்க ஸ்டார்டிங்ல காமிச்சத அங்க வந்து அப்செட் ஆயிடுச்சு. அது வந்து அக்செப்ட் இல்லாட்டு சின்ன வண்டி தான் அது. இது நம்புதேவா போலாமா போலாமா டிடி ஸ்கொயர் போலாமா? சரிங்க, அவங்கள வந்து ஃபர்ஸ்ட் அந்த எப்பச்சுக்கார இவனும் ஸ்லோடா போயிட்டு இருக்கான். எப்பச்சுக்கார நம்ம போடலாம். எங்கிட்ட விடுவீங்களா பாட்டா? அழகிய தாய்மொழி இவள், இவள் சிரிக்கையில் இரவுகள் பகல், இவளுக்கு இவளே நகல். அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான். பின்னே செஞ்சான். பாத்தீங்களா டிடிஸ் அவன் எப்படி வந்தான்? ஏன் தப்பா அவன் தப்பா நீங்களே சொல்லுங்க. எந்த தப்பு தாங்க, ஆனா ஃபாஸ்டா போயிட்டு இருக்கேன் நானு. ஆனா அவன் தாங்க பெரிய தப்பு. தப்பு விஷயம் ஜாலியா போயிட்டு இருக்காங்க. இது KA21 TN21 எங்க ஊரு ஆர்மி, KA21 எந்த ஊரு தெரியல ப்ரோ. போங்க, எங்க போறீங்க? ஹெல்மெட் எங்கயா? ஹெல்மெட் வரீங்களா? சைட்ல போட்டு இவங்க பார்த்து ஜாலியா ஹெல்மெட் இல்லாம ஹெல்மெட் எடுத்து சைட்ல போட்டு ஜாலியா எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை அப்படி போயிட்டு இருக்காங்க. எல்லாம் நம்மளுக்கு வராங்களே. இருங்க, இங்கதான் நினைக்கிறேன் அந்த லாரி. எங்க லாரி? லாரி டேய், இங்கயா? எங்க நேற்று நைட்டு ஒரு லாரி மலையில வந்து விட்டுருந்தான், உள்ள சீர எடுத்து வந்து உள்ளே விட்டுருந்தான். இருக்கா இருக்கா இருக்கா? அவரு பாத்தீங்களா? இருக்கு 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 காய்ஸ், லாரி இருக்கு, அங்கேதான் இருக்கு. இருங்க காமிக்கிறேன், நான் லாரியை காமிக்கிறேன். நேற்று நைட்டு மழை இல்ல, ஆனா நான் அந்த டோலாண்ட வந்துட்டு இருந்தேன். அங்க இருக்கு பாருங்க, அந்த சைட் டோல்ல இருந்து நான் வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். அப்ப என்ன எடுத்துன்னு வந்து பாருங்க, குயின்னு எடுத்து வந்து சீன்னு விட்டுக்கிறான். எப்போ விட்டாருன்னே தெரியல யாரு, ஆனா அது வந்து தமிழ்நாடு வண்டின்னு தான் நினைக்கிறேன் அது. ஓ நோ மேன், பாருங்க ரைட்ல நிக்க கூடாது, பட் பரவாயில்ல. பாருங்க TN52 வண்டி இது. ஃபுல் லோடாவே கொடுத்துட்டு இருக்கு. பாருங்க, நெல்லு மூட்டையா இல்ல ஏதோ ப்ரௌனா இருக்கு அது உள்ள. பாருங்க, இன்னொரு வண்டி வந்து TN52 அதை எடுத்துட்டு போறதுக்கு. ஸோ லாரிக்காரங்க இல்ல கார்காரங்க இல்ல பைக்காரங்க யாரு பாத்தீங்கன்னாலும் நைஸ் ரோட்ல வரும்போது கொஞ்சம் உஷாராவே வாங்க. ஏன்னா 2 சைடும் பள்ளமா இருக்கும். அந்த பள்ளம் ஏன் தோண்டி வச்சிருக்காங்கன்னா, அந்த சைடு இருக்கிற வண்டி இந்த சைடு வந்துருக்கலாம்னு தோண்டி வச்சிருக்காங்க. அதனால என்ன பண்ணிடுவாங்கன்னா, அந்த பள்ளத்துல வந்து எடுத்துன்னு வந்து எல்லாரும் நீன்னு விட்டுருவாங்க வண்டினா அப்செட் தான் ஆகும். வேற என்ன ஆகும்? இவ்வளவு பெட்ரோல் எடுத்துட்டு போயிட்டு இருக்குங்க. கொஞ்சம் கொடுத்தா நானும் ஊட்டின்னு போவோம் தானே. ஒரு 10 லிட்டர் கொடுத்தா ஃபுல்லா ஆயிடும் வண்டி. ஆயில் போய் அங்க போட்டுக்கிறேன். போகலாம். பாருங்க, ஈஸியா வந்துட்டு நம்ம தான் வந்து ஃபர்ஸ்ட். சரி ஓகே, இதுதான் எக்ஸிட் பாயிண்ட். அம்மா அதை ஸ்கேன் பண்றீங்க. ஓப்பன் ஆகுதா? ஓப்பன் ஆயிடுச்சு. ரூபாய் சார் இந்த டனல், இது வந்து மெட்ரோ டனல். அது வந்து மெட்ரோ டனல். இது அதுல வந்து
எங்க அந்த பெட்ரோல் கிடைச்சாலும் வச்சு ஒரு முறுக்கு முறுக்குறாங்கன்னா சவுண்ட் வந்து எக்கோ ஆகும். அப்படியே சவுண்டு இந்த இவர் பண்ணுவார்ல யாரு பேர் என்னப்பா மாநாடு ஃபிலிம்ல வில்லனா நடிச்சாரு. டக்குன்னு அவர் பேரே வர வந்து இப்படி பண்ணுவார்ல இருக்காங்க யாரும். என்னடா அது எவ்வளவு பெரிய மாலை, யாருப்பா அது பாருங்க, அங்க எவ்வளவு பெரிய மாலை தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா என்னன்னு தெரியல. ஆனா அங்க பாருங்க கிரேன்ல போட்டுங்க பாருங்களேன் மாலைய. யாரா நீங்க நம்ம நிக்க வச்சா அவ்வளவுதான். நம்ம நிக்க வச்சா இங்க எங்கேயும் நிக்க கூடாது வண்டியே, அப்புறம் நம்ம டிராபிக்ல மாட்டிக்குவோம். அப்படியே பாருங்க அந்த சைடு எவ்வளவு பேர் இருக்காங்க, யாருன்னு தெரியல. அவரு வந்து இந்த எம்எல்ஏ எலெக்ஷன் நடக்க போகுது எங்க. ஸோ இப்போ வந்து நிறைய கேன்வாஸ் எல்லாம் நடக்கும். இங்க பாருங்களேன் எவ்வளவு பேர் மாலை. ஐயோ டாடி இவ்வளவு பேர் மாலையை போட்டீங்களே. ஒரு நம்மளுக்கும் காலம் வந்தா நேரம் வந்தா அனைவரையும் வாழ வைப்போமே. எப்படி இருக்கு? நான் இவன் டைலாக் எல்லாம் பேசலாம் பைத்தியக்கார மாதிரி இருக்கீங்களா? சரி vlog ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணா இந்த ரெக்கார்டெல்லாம் நல்லா வந்திருக்கு. ஓரளவுக்கு நல்லா வந்திருந்தாலும் நான் மைக் ஆர்டர் போட்டேன், சீக்கிரமா வந்துடும். எவ்வளவு சீக்கிரம் வரும்னு தெரியாது. சரி பார்க்கலாம். இந்த வீடியோ இந்த ரெக்கார்ட் ஆயிடுச்சுன்னா சூப்பரா இருக்கும். ஆயிடுச்சுன்னா வீடியோ மர்ஜ் பண்ணி சேனல் அப்லோட் பண்ணி விட்டுறேன். ஒரே கேவலமா தான் இருக்கும் என் வாய்ஸே, பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கேன். சரி ஓகே, பை பை டிடி ஸ்குவாட். நெக்ஸ்ட் vlogல மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோ லைக் நிறைய போடுங்க.